வணக்கம். ஐம் Soundar Rajan, Bogan படத்தோட cinematographer. போகன் படம் நீங்கள் பண்ணியாகணும்னு டிசைட் பண்ணுறது காரணம் என்ன? கதையா இல்லை இயக்குனர்? ரெண்டுமே தான். ஃபஸ்ட்டு த ரிலேஷன்ஷிப் வித் லக்ஷ்மன், ரோமியோ ஜூலியட்க்கு அப்புறம் ஐ வாஸ் டூயிங் அ தெலுங்கு ஃபிலிம். அது முடிக்கிற ஒரு டைமில் லக்ஷ்மன் கால் மீ அண்ட் செட், இது மாதிரி சேம் ரவி சாரோடைய பிரபுதேவா ஸ்டுடியோஸில் ஒரு கதை சொல்லியிருக்கேன் சார், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, எனக்கு பண்ணணும் அப்படின்னாரு. அண்ட் டெஃபினெட்லி இட் வாஸ் ஃபன் ஒர்க்கிங் வித் ஹிம் இன் ரோமியோ ஜூலியட். ஸோ அதனால் மறுபடியும் ஜாலியாக ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணும்போது தென் த ஸ்கிரிப்ட் ஆல்சோ இம்ப்ரெஸ் மீ. போன படத்தை விட இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது இந்த ஸ்கிரிப்ட். இதை எப்படி சிம்பிளாக சொல்கிறதுன்றது தான் பெரிய சேலஞ்சாக இருந்தது போகனில். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஸ்கிரிப்டை ரொம்ப சிம்பிளாக நெரேட்டிவில் எப்படி சொல்கிறதுங்கிறது. ஸோ வெரி ஹேண்ட்ஸம் ஹீரோ ஜெயம் ரவி. ஏற்கனவே போன படத்துலேயே அவர் ரொம்ப ஹேண்ட்ஸமாக காட்டியிருப்பீங்க. ஸோ இந்த படத்தில் அவர் எப்படி இருந்தாங்க? இந்த படத்தில் ரெண்டு வகையாக காமிக்க வேண்டியிருந்தது அவரை. ஹேண்ட்ஸமாக காமிக்கிற ஒரு போர்ஷனும் இருந்தது. அதுக்கு அடுத்தது அவரை அது சொல்லியிருப்பாருங்கன்னு நினைக்கிறேன். அவரே ஹீரோ, அவரும் வில்லன் இந்த படத்தில். ஸோ அவரை வில்லனிக்காக காமிக்கிறதுக்காகவும் ஒரு மாதிரி ரகடான ஒரு லுக்கில் கொண்டு வரதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் அவரை ஹேண்ட்ஸமாக காமிக்கிறது ஆல்ரெடி காமிச்சாச்சு நிறைய இதில். ஸோ திஸ் வில்லனிக் ஆங்கிள் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் டு போர்ட்ரே ரவி. ஸோ பிகாஸ் வி ஃபாலோட் ரெண்டு கேரக்டர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு கைண்ட் ஆஃப் லென்சிங்லேருந்து லைட்டிங்லேருந்து எது நோட் பண்ணிங்கனாலும் ரெண்டு கேரக்டருக்கும் அது வரும்போதுலேருந்தே தெரிஞ்சிடும். அந்த கேமரா மூமெண்ட்டாக இருக்கட்டும், லைட்டிங்காக இருக்கட்டும், இல்லை லென்சிங்காக இருக்கட்டும், இது வந்தாலே இது வேறு கேரக்டர் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிடும். அது சிம்பிளாக புரிகிற மாதிரி இருக்கிறதுக்காக அந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ அரவிந்த்சாமி சார் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ரோஜா டைமில் மேபி நீங்கள் டீமில் கூட வந்திருக்கலாம். ஸோ அப்படி பார்த்த ஒரு ஆக்டர் வந்து நீங்கள் இன்றைக்கி அவருக்கு ஃப்ரேம் வச்சு ஒர்க் பண்ணுறது எப்படி இருந்தது அந்த அனுபவம்? ஸ்கூலில் இருக்கும்போது ரோஜா பார்த்துட்டு தென் நவ் இட் வாஸ் கிரேட் டு ஒர்க் வித் அரவிந்த்சாமி சார். வெரி knowledgeable person about the craft and I think he's an asset to this film. He's contributed a lot also for scriptingல சில corrections, sometimes how to get the scene to work. சில சமயம் something is getting stagnated, ஏதாவது வரும்போது இது எப்படி ஒர்க் ஆகுன்றதுக்கான contributions, all that really helped. And I think he's a technician delight to work with because he understands the lensing, camera angles, எப்படி இருக்கணும், எப்படி வரணும், அதோட அந்த படத்தோட நெரேட்டிவ், இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், பின்னாடி எப்படி இருக்கணுங்கிற புரிதல் நல்லா இருக்கனால டெக்னீஷியன்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும் அவருக்கு கம்யூனிகேட் பண்ணி ஒரு விஷயத்தை வாங்கிறது. ஸோ I was very happy and it was a pleasure working with Arvind Swamy sir. ஸோ ஸ்பெஷலாக வந்துட்டு தமிழ் தெரியாத ஹீரோயின்ஸோட நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு லிப்சிங் ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் ஷார்ட் டியூஷன் அப்பயே அதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சு தான் பண்ணுவீங்களா, இல்லை எப்படி இருக்கும்? முதல்ல தெரியாதுன்னு அந்த இதில் போக மாட்டோம். வில் ட்ரை டு கிவ் த script or this thing beforehand to the heroines and then make them understand and get it இந்த ஒரு பைஹாட்டாக வந்தது பேசுகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவோம். சம்டைம்ஸ் இட் மைட் ரொம்ப லெங்க்தி டைலாக்லாம் சம்டைம்ஸ் த ஹிந்தி ஸ்பீக்கிங் ஹீரோயின்ஸ் won't be able to do. அது we will not முதல்லே இது உங்களுக்கு வராது அப்படின்னு நினச்சி ட்ரை பண்ணுறதில்ல. அண்ட் எஸ்பெஷலி வித் ஹன்சிகா அந்த ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் எங்கேயாவது அவங்க விடும்போது எடுத்து கொடுத்தீங்கன்னா போகிறோம், சம்படி ப்ராம்ஸ் ஷில் கெட், நீங்கள் ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தாலும் பேசிடுவாங்க அவங்க. எக்ஸ்பெக்ட் இந்த படத்தில் பர்டிகுலர்லி ஷீ இஸ் டன் சம் சீக்வன்சஸ் விச் ஆர் வேர் ஹர் பர்ஃபார்மன்ஸஸ் ஆர் அமேசிங். இந்த ஒரு மாதிரி ஒரு வில்லனிக் ஆங்கிள் காமிக்கிறதும் சரி, இன்னொரு ஒரு ட்ரங்க் அண்ட் டிரைவிங் சீன் பண்ணியிருக்காங்க. இட்ஸ் ஹில்லேரியஸ். We were all laughing for that scene. So almost நீங்கள் 13 years இருக்கீங்க, பட் ஒரே டைரக்டரோட நீங்கள் ரிப்பீட்டடாக அவ்வளோவா பண்ணதில்லை. பட் லக்ஷ்மனோட கண்டினியூஸாக ரெண்டாவது படம் பண்ணுவீங்க. So how was it? Yeah. I think there was a comfort zone. I mean, there was a collective-ஆக ரெண்டு பேரும் ஈக்குவலாக கான்ட்ரிபியூட் பண்ணி ஒர்க் பண்ணுற ஒரு விஷயம் லக்ஷ்மனோட இருந்தது. ஸோ wherein he would take my ideas and wherein I try to execute his ideas better. ஸோ அவரோட விஷனை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணும்போது அவருக்கு அதுக்கு கொடுக்குற சந்தோஷமோ அதுக்கு ரியாக்ட் பண்ணுற விஷயமும் நமக்கு என்கரேஜிங்காக இருக்கும். அண்ட் ஐ திங்க் ஐ ஆல்சோ கான்ட்ரிபியூட் லிட்டில் மோர் ஃபார் his vision so that he is also happy and I am also happy. So I think that combination worked and Romeo Juliet was a hit. ஸோ செகண்ட் டைம் ஒர்க் பண்ணும்போது ஐ திங்க் வில் ஹாவ் இன்னொரு ஃபன் ஃபில்ம் இருக்கும் அப்படின்னு. ஸோ ஐ வாண்டட் டு ஒர்க் வித் ஹிம் அகெயின்.
And Teluguலையும் அதே மாதிரி I think I did a film called Bengal Tiger, and after that I'm working with the same director again. 13 yearsல இப்போ தான் எக்ஸப்ட் ஆனந்த் சார், கேவி ஆனந்த் சாரை தவிர இப்போ தான் டைரக்டர்ஸோடு ரிப்பீட் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் படங்களில் வந்துட்டு ஹீரோ ஹீரோயின்ஸ் இருக்காங்க, இல்லை பாட்டில் 2 லைட்டு பின்னாடி இருந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப கலர்ஃபுல்லாகணும் ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்களா இல்லை டைரக்டர் எதிர்பார்க்குறாங்க? ஐ திங்க் அது ஸ்கிரிப்ட் எதிர்பார்க்குறது தான் நினைக்கிறேன். அது கலர்ஃபுல்லாக இருக்கணுமா வேணாமா? இப்போ கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா சில போர்ஷன்ஸ் இருக்குது படத்தில், வேறன் இட் ஹேட் டு பி கலர்ஃபுல், ஒரு மார்க்கெட்டு இந்த மாதிரி இருக்க வேண்டியது. சில ஏரியா ஜெயில் இருக்குது, இது இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதை நம்ம கலர்ஃபுல்லாக ஆக்க முடியாது. ஸோ அதுக்கு என்ன டிமாண்ட் பண்ணுதோ அது அந்த டோனில் தான் போய் ஆகணும், அதுக்கான அப்ரோச்சில் தான் போய் ஆகணும். ஐ திங்க் த கலர்ஃபுல் அண்ட் த கிளாசினஸ் இஸ் டிமாண்டட் பை த ஸ்கிரிப்ட், அண்ட் த ரா அண்ட் ரகட்னஸ் இஸ் ஆல்சோ டிமாண்டட் பை த ஸ்கிரிப்ட். அந்த ரிட்டர்ன் வேர்டு கேட்குறது தான் அது. ஸோ ஒரு டைரக்டருக்கு வந்து 2 பேர் ரொம்ப முக்கியம் கதை சொல்கிறதுக்கு, அந்த கேமராமேன் அண்ட் எடிட்டர். ஸோ உங்கள் 2 பேருக்கு எப்படி கான்வர்சேஷன் இருக்கும்? கேமராமேனுக்கும் எடிட்டருக்கும் நீங்கள் பேசிப்பீங்களா ப்ரீ ப்ரொடக்ஷனில் இல்லை போஸ்ட் ப்ரொடக்ஷனில்? Definitely we had good interaction with basically as a cinematographer you need to have a knowledge of where the shot would be cut and where it would begin. So அது சில சமயம் எடிட்டர் இதை வைப்பாரா வைக்க மாட்டாருன்னு யோசிச்சு எடுக்கிற ஒரு விஷயம். எனிவே ஆல் சினிமாட்டோகிராஃபர்ஸ் வில் ஹேவ் தட். இது இவ்வளோ லெங்க்த்தியாக எடுத்து கொடுத்தா வைப்பாங்களா மாட்டாங்களாங்கிற ஒரு டவுட் இருக்கும். பட் தென் since we've been working for a longer time with each other, I think we have a rapport that what will work and what will not work. So we all, as a technician, we all have a great interaction with each other. So right from Sukran வந்து ஆவரேஜாக வருஷத்துக்கு ஒரு படம் தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, அது ஏன் சார்? அவ்வளோதான் வருது. அது பண்ணுறதுக்கு தான் டைம் இருக்குது. So for the time, the kind of prep you do for a film and then இது பண்ணுறது, then in between I do commercials, ஆட் ஃபிலிம்ஸ் பண்ணுறதுனால அது இருக்குது. அண்ட் ப்ளஸ் ஐ கீப் ஷிஃப்டிங் ஃப்ரம் தெலுங்கு அண்ட் ஹியர், ஒரு படம் தமிழில் தெலுங்கு மாற்றி போயிட்டுருக்கனால ஐ கான்ட் டூ மோர் ஃபிலிம்ஸ். நோ, அவ்வளோதான். அந்த ஒரு படத்துக்கு ஜஸ்டிஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோதான் ஒர்க் பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு ஃபிலிமே வந்து விஜய் சார் இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆதி அவரோட ஒர்க் பண்ணீங்க. ஸோ அவருக்கும் உங்களுக்குமான ரிலேஷன் சொல்லுங்கள். அவர் ஒரு கேமராமேன் ஃப்ரெண்ட்லியாக அதை பற்றி சொல்லுங்கள். விஜய் சாரோட ஒர்க் பண்ணது இட் வாஸ் ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி சைலண்ட்டாக இருந்து திடீர்னு கேமரா முன்னாடி வரும்போது ஹில் ட்ரான்ஸ்ஃபார்ம் டு அ டிஃப்ரெண்ட் பர்சன். ஸோ அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் வெரி குட். அண்ட் ஹீ ஆல்சோ அப்ரிஷியேட்ஸ் ஒரு விஷயம். அவருக்கு சினிமோகிராஃபி இதெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு படம் முடியும் போது கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணுற ஒரு விஷயமும். ஐ திங்க் என்னோடய ஃபஸ்ட் படம் பண்ணும்போது அதோட ஆடியோ லான்ச்சில் விஜய் சார் வந்து பார்த்துட்டு இது எங்கள் அப்பா படம் மாதிரியே இல்லை அப்படின்னு ரியாக்ட் பண்ணார். ஸோ இஸ் வெரி அப்ரிஷியேட்டிவ் ரிகார்டிங் தட் இன் தட் வே. ஸோ இங்கே டெக் வேர்ல்டு இது எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, நிறைய பேர்கிட்ட 5D இருக்குது, எல்லாருமே ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆரோக்கியமான சூழலா? ஸோ அப்படி கற்றுக்கிட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களோட அட்வைஸ்? ஐ திங்க் இட் கிவ்ஸ் அ ஃப்ரீடம் டு த ஃபில்ம் மேக்கர். அதை நம்ம தடுக்கவே முடியாது. டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் எல்லார் கையிலையும் ஃபோன் வந்துச்சு. எனிபடி கேன் மேக் அ மூவி. பட் த ஏஸ்தட்டிக்ஸ் இஸ் ஸ்டில் வித் த கிரியேட்டர். ஸோ அந்த ஏஸ்தட்டிக்ஸும், ஆனால் அதுக்கான பேசிக் அறிவு, அந்த சயின்ஸ், ஏன்னா அது ஒரு படம் பிடிக்கிற மிஷின் தானே. அது அந்த மிஷினை தெரிஞ்சிக்க வேண்டிய ஃபிசிக்ஸ் அண்ட் சயின்ஸ் தெரிஞ்சால் தான் அதை எப்படி நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரலாம், அதை வச்சு எப்படி ஏமாற்றலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் யூ வில் மாஸ்டர் தட் ஒன்லி இஃப் யூ நோ த பேசிக்ஸ் ஆஃப் தட். So you have to understand the medium. Now that you have this medium where you can shoot and but it will be very docu style இருக்குமே தவிர அதை ஏஸ்தட்டிக்கலாக கொண்டு வரணும்னா அதுக்கான சில படிப்பும் பயிற்சியும் கண்டிப்பாக அவசியம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபிலிம்லேயே ஒர்க் பண்ணியிருப்பீங்க, இப்போ டிஜிட்டல்லையும் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எது ரொம்ப ஃப்ரெண்ட்லி, எது ரொம்ப பிடிக்கும்? அஃப்கோர்ஸ் ஐ ஸ்டில் லவ் ஃபில்ம். பட் இன்றைக்கி கால மாற்றத்துக்கு தகுந்த மாறி தான் ஆகணும். அதர்வைஸ் யூல் பி அவுடேட்டட், யூல் பி அவுட் ஆஃப் திஸ் திங். ஸோ யூ வில் ஹேவ் டு அடாப்ட். And digital is getting better and better. முதல்ல இருந்த டிஜிட்டல் ஃபார்மேட்ஸ்க்கும் இப்போ இருக்கிற டிஜிட்டல் ஃபார்மேட்ஸ்க்கும் there's a lot of improvement. But I still love film. There was a magic in that. Bogan is a complete entertainer. I think it has romance, comedy, entertainment in a thrilling way, like a thriller and action. Everything is there. I think it will satisfy the audiences as much as we enjoyed making this film.
ஈவன் த ஆடியன்ஸ் will லைக் இட் நினைக்கிறேன். போகன் இன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லோரும் போய் தேட்டரில் இந்த படத்தை பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.